எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மைக்ரோ ஃபுட் ஃபேக்ட்ரி அபி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இப்படி தான் சொல்லணும் இந்த வீடியோவை. வாங்க, உங்களுக்கு முதல்ல அந்த ப்ராடக்ட் நேம் நீங்கள் டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஜெப்ரானிக்ஸோட 102 அந்த ஒயர்லெஸ் கீபோர்டு அண்ட் மவுஸ் காம்போவில் வாங்கியிருந்தோம். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, இது எப்படி இருக்குது, ஆரம்பம் முதல்ல எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்லணுன்னா, உங்களுக்கு இந்த கீபோர்டு குட்டியாக இருக்குல்ல, சின்னதாக இருக்குது, நல்லா நம்ம ஹோல்டு பண்ண நல்லா இருக்குது, நல்லா வாசிக்கமாக இருக்குது, நல்ல ஒரு ப்ரெஸ் பண்ணக்கூடியது இருக்குது. 102 கீஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதான் 102 நேம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நான் பார்த்த வரைக்கும் முதல்ல பார்த்தோன்னே என்னடா இது இவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பார்த்தேன். யூஸ் பண்ண இதான் எனக்கு பிடிச்சிருந்தது. அதாவது இந்த கீபோர்டு ஒயர்லெஸ்ஸு, அது கூட இந்த மவுஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒயர்லெஸ் மவுஸ், ஒயர்லெஸ் கீபோர்டு பாக்ஸில் இது கூட இருந்தது. அதுக்கடுத்து இந்த பாக்ஸில் வந்து இதுவும் இருந்துச்சு, இந்த சின்ன ஒரு குட்டி இந்த அடாப்டர் சொல்லுவாங்கள்ல, அடாப்டர். இது ஏன் அப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ரெண்டுத்தோட சிக்னல்ஸ் இதில் கனெக்ட் ஆகி உள்ளே போகும். இதை ஃபஸ்ட்டு நான் ரொம்ப நேரமாக தேடினேன், எனக்கு கிடைக்கல. அப்புறம் எவ்வளோ அன்பாக்சிங் வீடியோலாம் பார்க்குறேன், இது மட்டும் போடலை. இது எங்கே இருந்துச்சுன்னா, இந்த மவுஸ் இருக்குல்ல, இந்த மவுஸுக்கு இப்படி இந்த மவுஸ் திறந்தால் இந்த பேட்டரி போடணும். அதுக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கும் பாருங்க. இந்த கேப் உள்ள சொல்லிவிட்டு இப்படி கரெக்டாக தான் போடுறாங்க. கரெக்டாக போட்டேன். இந்த இருக்கு பாருங்க, இப்படி இருந்தது. நான் முதல்ல எடுத்தோடனே உள்ளே ஒரு நம்ம முன்ன பண்ண இதை யூஸ் பண்ணதில்லை, ஒயர்லெஸ் மொபைல் தான் ஃபஸ்ட் டைம். இதை திறந்தோடனே இது இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நிறைய வீடியோ பார்த்து கூட அது எங்கே இருக்குன்னு காமிக்கல. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு இது பண்ணாதீங்க, ரொம்ப தேடாதீங்க. உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். இந்த சின்ன இதை ப்ரெஸ் பண்ணி நம்ம இந்த இதை எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இதுதான் அந்த இது இருந்தது, இது வந்து இருந்தது, அந்த பின் இருந்தது, அவ்வளோதான். வேறு எந்த கைடு அது எதுவுமே இல்லை. இது ரெண்டு தான் இருந்தது. ஸோ இதோட ஒரு குட்டி ஒரு கதை, ஏன் இதை வாங்கினேன் அப்படின்றதுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் அந்த மவுஸ் நான் வாங்கிறதுக்கு இந்த கீபோர்டு வாங்கிறதுக்கு காரணம், நீங்கள் லேப்டாப்பில் நீங்கள் எடிட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கிங்க. உங்கள் லேப்டாப்போட கீஸ் போயிடும். ஸோ அதை நீங்கள் வாங்கிக்கிங்க. இதோட கீழே லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கிக்கிங்க. இது ரொம்ப பார்க்க அருமையாக இருக்குது. இந்த தூசி இப்போது இந்த இடத்துல கேப் தெரியுது உங்களுக்கு. நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன பாருங்கள், உங்களுக்கு காமிக்க பாருங்கள், சின்னதாக அந்த கேப் இருக்குது. இந்த கேப் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தூசி இதில் படிஞ்சால் போகுதுன்னா போய்டும். நல்லா கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி 2 இது இருக்குது. இது நம்ம டேபிளில் வச்சு இப்படி வச்சு நம்ம வைக்கும்போது ஈஸியாக இருக்கும் ஒர்க் பண்ண. இதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து இந்த அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வருகிற நாட்களில் இதை பற்றின ரிவ்யூவும் நம்ம போட இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்துருங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வரணும்னா ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் போய் சேரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்க முடியும். உங்களை இந்த வீடியோ பெறுவது உங்கள் அபி. தேங்க்யூ.